ஸோ மகாமந்திரம் பத்தி இந்த சாப்டர்ல வந்து நம்ம ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன சொல்றார் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வித் இன்வொகேஷன் பிரேயர்ஸோட நாம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாகவதத்துல அதாவது செகண்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 11th வெர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுக்தேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு என்ன சொல்றார்? If one is spontaneously attached to the chanting of Hare Krishna Mahamantra, it is to be understood that he is attained the highest perfectional stage. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பக்தி செலுத்துற விதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா it will vary from person to person. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வந்து ஒரு பர்ஃபெக்டான அந்த நேச்சர் ஹானஸ்ட் இது எல்லாமே இருக்கலாம். ஆனா அவங்க வந்து படிப்படியா தான் ப்ராசஸ் வச்சுதான் எலிவேட் ஆகி அந்த பக்தி மார்க்கத்துல போவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ற மாதிரி இருக்காது. ஆனா சடனா பாத்தீங்கன்னாக்கா அவங்க மகாமந்திரத்துல வந்து ஈடுபட்டாங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அதுல உட்காந்துருப்பாங்க. அதாவது ஒருத்தருடைய இயல்புக்கு ஏற்றவாறுதான் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இண்டிவிஜுவல் அவுட்கம். அது நம்ம யாருமே வந்து இவங்க பக்தியில கம்மி இவங்க ஜாஸ்தி அப்படிங்கிற இந்த எவாலுவேஷன் எல்லாம் என்னைக்குமே பண்ண முடியாது. பட் த ஐடியல் குவாலிட்டிஸ் ஆஃப் த இந்த பக்தி மார்க்கத்துல போகிறதுக்கான இந்த மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர்ல இருந்து நம்ம விடுதலை அடைந்திருந்தால் கண்டிப்பாக இந்த பக்தி மார்க்கத்துல வந்து அந்த வைதி பக்தி அதுல வந்து ரெண்டு இருக்கு. ராகனுகா பக்தி தான் இது. ஸ்பான்டேனியஸ் என்பது ராகனுகா பக்தி. ஸோ இஃப் ஒன் இஸ் ஸ்பான்டேனியஸ்லி அட்டாச் டு த சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், அவங்களுக்கு எந்த இதுவுமே தெரியாது. நீங்க அவங்களுக்கு சொன்னீங்கனாலே உடனே அந்த எடுத்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும்ன்ற அந்த டக்குன்னு பண்றாங்க பாருங்க. ஸோ தட் டைப் ஆஃப் நேச்சர் வந்து பாத்தீங்கன்னா தட் இஸ் கால்ட் ஸ்பான்டேனியஸ். இட் இஸ் டு பி அண்டர்ஸ்டுட் தட் ஹி ஹஸ் அட்டைன்ட் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ். ஏன்னா அது அவங்களுடைய நம்பிக்கை, அதுக்கப்புறம் அக்செப்டன்ஸ். இந்த ரெண்டு லெவலும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இன்ஸ்டன்டேனியஸாவே அந்த அக்செப்டன்ஸ்ன்ற மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா வர்றது, அதுக்கப்புறம் நம்பிக்கை, அதுக்கப்புறம் சரணாகதி. இந்த மூணுமே வந்து அவங்களுக்கு படிப்படியா பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ஸ்பான்டேனியஸ் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். So karmis, it specifically mentioned that karmis who are aspiring for after the fruitive results of their activities, the salvationists who are aspiring to become one with Supreme Brahman, the yogis who are aspiring after mystic perfections can achieve the results of all perfectional stages simply by chanting the Mahamantra. அதாவது இங்க பாத்தீங்கன்னாக்கா கர்மி, ஞானி மற்றும் யோகி. ஸோ யாரா இருந்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பக்தி பாதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்த உன்னத தன்மையை அடைய முடியும்னாக்கா பை சிம்பிளி சாண்டிங் மகாமந்திரா. ஸோ வெறுமனே மகாமந்திரத்தை ஜபித்தே அவர்களால் பாத்தீங்கன்னாக்கா உயர்வான அந்த நிலையான அவர்கள் அடைய முடியும் பக்தியில. சுகதேவ் கோஸ்வாமி யூசஸ் த வேர்ட் நிர்ணிதம். நிர்ணிதம் அப்படின்னாக்கா இட் இஸ் ஆல்ரெடி டிசைடட். முன்பே நிச்சயிக்கப்பட்டது. இட் இஸ் ஆல்ரெடி டிசைடட். அப்படின்னாக்கா ஒருவர் இந்த பக்தி பாதையில வந்து எவ்வளவு மும்மரமாக அதாவது தீவிரமான ஒரு பக்தராக ஆகின்றாரோ அவருடைய பக்தி பாதை வந்து உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றது. முன்னாடியே டிசைட் ஆறிடுது. அதுதான் it is already decided. He was a liberated soul and therefore could not accept anything which was not conclusive. மேலும் பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார், stresses that
It is already concluded that one has come to the stage of chanting Hare Krishna Mahamantra with a determination and steadiness must be considered as having already passed the trials of fruitive activities, mental speculation, and mystic yoga. ஒருத்தர் வந்து 16 ரவுண்ட்ஸ் மகாமந்திரத்தை அவங்க வந்து பாத்தீங்கன்னா மகாமந்திரம் ஜபம், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்ட்ல இருந்து 16 ரவுண்ட்ஸ் நம்ம எலிவேட் ஆகும் இல்லையா. ஆனா ஒருத்தர் மகாமந்திர ஜபத்தை வந்து செய்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த பாதையில முன்னேறி செல்கின்றார்கள் என்றால் அவர்கள் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா they have passed, அதாவது they have surpassed the things. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மியா இருக்கக்கூடிய அந்த பாதையிலிருந்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா they would have already surpassed that phase. மென்டல் ஸ்பெகுலேஷன், அதாவது ஒரு ஒன்லி அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிலோசபிக்கல் இதுலயே இருப்பாங்க இல்லையா, மென்டல் கன்காக்ஷன், அதாவது தன் கற்பனைக்கு ஏற்றவாறு நினைக்கிறது. அவங்களுக்கு பகுத்தறிவு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அவர்களுடைய புத்தியை வந்து உபயோகப்படுத்தி பேசுவார்கள். அப்படிப்பட்டது மிஸ்டிக் யோகிஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பக்தியில, அதாவது மெடிடேஷன்ல இருக்கக்கூடிய அந்த அப்படிப்பட்ட யோகிகள் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அவர்கள் வந்து கடந்திருப்பார்கள். ஸோ இந்த நிலைகளை எல்லாமே அவர்கள் தாண்டி வந்திருப்பாங்கன்றது அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் ஆதி புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணரே வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்கின்றார், எனிவன் ஹூ இஸ் என்கேஜ்ட் இன் சாண்டிங் மை டிரான்சென்டென்டல் நேம், அதாவது பகவானுடைய நாமங்களை யார் ஒருத்தர் வந்து அந்த நாம இது வந்து ஜபத்துல இருந்து ஈடுபட்டிருக்கிறார்களோ மஸ்ட் பி கன்சிடர் டு பி ஆல்வேஸ் அசோசியேட்டிங் வித் மீ. ஸோ நாம வந்து பகவானுடைய நாமங்களை ஜெபிப்பதால் நாம எப்பொழுதுமே பகவானோட வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்பு இருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். we have established that connectivity, அதாவது யோகம் என்னும் அந்த கனெக்டிவிட்டியை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். And I may tell you frankly that for such a devotee I become easily purchased. இதுதான் பிரேம பக்தியில வர்றது ஆக்சுவலி. ஸோ பகவானே சொல்றார், ஈஸியா அப்படிப்பட்ட பக்தன் வந்து என்னை வந்து ஈஸியா விலைக்கு வாங்க முடியும்னு சொல்றார். சோ அப்படின்னா பகவானை விலைக்கு வாங்கக்கூடிய அந்த பக்தி நம்ம கிட்ட இருந்தாக்கா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து நமக்கு வந்து ஒரு சேவகனாக, நாம் அவருக்கு சேவகனானா அவரும் நமக்கு சேவகனாக ஆகிவிடுகின்றார். ஒன்லி இந்த பிரேம பக்தி ஒன்லி யூ வில் பி ஏபிள் டு அச்சீவ் திஸ். ஸோ வேற எந்த பக்தியிலும் நமக்கு இது, ஆனா அந்த நிலையை வந்து ஈஸியா கொடுக்கவே மாட்டார் பகவான். ஸோ இட் இஸ் நாட் ஈஸிலி, மோட்சத்தை கூட அவர் வந்து ஈஸியா கொடுத்துருவார். ஆனா இந்த அவர் வந்து நமக்கு சேவை பண்ற அளவுக்கு வந்து அந்த மாதிரியான பக்திக்கு வந்து அவர் கண்டிப்பா ஈஸியா கொடுக்க மாட்டார். ஸோ பத்ம புராணத்துல சொல்லி இருக்கிறது, the chanting of Hare Krishna Mahamantra is present only on the lips of a person who has many births worshipped Vasudeva. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை பத்ம புராணத்துல சொல்லியிருக்காங்க. இங்க எல்லாமே ரெஃபரன்சஸ் எல்லாமே புராணங்கள்ல இருந்து எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து பத்ம புராணத்துல வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னாக்கா பகவானுடைய நாமங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வந்து ஒருத்தருடைய இந்த உதடுகள்ல வந்து சொல்ல அந்த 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 சப்தத்தை நம்ம வந்து சொல்லக்கூடிய அந்த தருணங்கள் ஏற்படுகிறது என்றால் ஒருத்தருக்கு வந்து ஆல்ரெடி வந்து தேவோட who has a many births worship, நிறைய பிறவிகள் வந்து பகவானை நாம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வழிபட்டு இருப்போம். அதுதான் வித்தவுட் பிரேயர் வர்ஷிப் நமக்கு இந்த ஜென்மத்துல வந்து அந்த அவகாசம் வந்து பகவான் வந்து கொடுக்க மாட்டார் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அவ்வளவு ஈஸியான ஒரு வேலை கிடையாது. பக்தி செய்வது என்பது ப்ராசஸ் இஸ் ஈஸி, ஆனா அதை வந்து கண்டினியூஸா ஃபாலோ பண்றது வந்து இட் இஸ் டிஃபிகல்ட். ஈஸி அண்ட் டிஃபிகல்ட் அப்படிங்கிற அந்த அனாலஜி இதுதான். அதாவது ப்ராசஸ் ஆஃப் டூயிங் த பக்தி இஸ் ஈஸி, பட் ரிப்பீட்டட்லி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது பை பிராக்டிஸ் இட் இஸ் வெரி டஃப். அதே மாதிரிதான் நம்ம முன்னாடி எத்தனை ஜென்மங்கள் வந்து பகவானை நாம் சேவிச்சிருந்தா மட்டுமே இந்த ஜென்மத்துல நம்மளால வந்து மகாமந்திர ஜபத்தை வந்து செய்வதற்கான அவகாசம் வந்து பகவான் நமக்கு அருள் பாலிச்சிருக்கார். பத்ம புராணத்துல இன்னும் சொல்றாங்க, there is no difference between the holy name of the Lord and the Lord himself. இதுதான் பகவானுடைய நாமங்களுக்கும் பகவானுக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. நாமங்களிலால் நாம பகவானை நாம பார்க்கின்றோம். சோ அதனால நாம ஜபம் பண்ணும் பொழுது கண்டிப்பா அவர் மேல நம்ம போக்கஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா நாமம் வேறு பகவான் வேறு இல்லை என்பதை நாம வந்து புரிந்து கொள்கின்றோம். As such, the holy name is as perfect as Lord himself in fullness, purity and eternity. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மை மற்றும் நித்தியம், அதுக்கப்புறம் முழுமை. சோ இந்த மூணுட்டிலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் as good as equal to the பகவான் itself, அதாவது பகவான் இன் பர்சன்.
ஸோ நாம ஜபமும் சரி நாம் பகவானும் சரி ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ எந்த இதுலனாக்கா ஃபுல்னஸ் பூரணத்திலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து பியூரிட்டி, அதுக்கப்புறம் எட்டர்னிட்டி நித்தியம் மற்றும் தூய்மை. The holy name is no material sound vibration nor it has any material contamination. அதாவது பாத்தீங்கன்னா புனிதமான நாமங்களுக்கு எந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட அந்த இதுவுமே தொடர்பே இருக்காது, அந்த வைப்ரேஷன்ஸே இருக்காது. அது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன்ஸ் ஆக்சுவலி. நார் இட் ஹாஸ் எனி மெட்டீரியல் கண்டாமினேஷன். இந்த பௌதிக இயற்கையில ஏற்படக்கூடிய கலங்கங்களுக்கும் அந்த பகவானுடைய நாமங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்கிறது இல்ல. தெர் இஸ் நத்திங் எ மிக்சர் ஆக்சுவலி. நாம நம்மளுடைய தாட் ப்ராசஸை வந்து பகவான் மேல வச்சு நம்ம வந்து ஜபத்தை செய்தால், ஸோ அல்டிமேட்லி தட் வில் த பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் டிவோஷன் ஆக்சுவலி. ஸோ நாம வந்து ஜபம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது வேற எங்கேயாவது நம்ம தாட் ப்ராசஸ் போகும்பொழுது அது தட் வில் பிகம் ஏ கண்டாமினேஷன். இனிஷியல் ஃபேஸ்ல எல்லாருக்குமே இது வரதுதான். ஆனா பட் யூ நீட் டு பிரிங் பேக் டு த அந்த அந்த பகவான் மேல ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைச்சு மறுபடியும் இழுத்துட்டு வந்து நம்ம வந்து மனதை இழுத்துட்டு வந்து அந்த ஜபத்தின் மேல வந்து லயிக்கணும். அது நம்மளுடைய கடமை அது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் பி ஃபோக்கஸ்ட் ஆன் த ஜபா அண்ட் நாட் ஆன் த நம்ம வந்து மனதளவுல எங்கெங்கயோ சஞ்சாரம் பண்றோம் இல்லையா, அந்த இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. ஸோ ஹரே கிருஷ்ணா மகாமந்த்ரா ஜஸ்ட் இஸ் டு கிளீன்ஸ் த டஸ்ட் ஆஃப் ஃப்ரம் த ஹார்ட். அதாவது சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்கார், எவ்ரி ஒன் சாண்ட் த ஹரே கிருஷ்ண மந்த்ரா ஜஸ்ட் டு கிளீன்ஸ் த டஸ்ட் ஃப்ரம் த. அதாவது நம்மளுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் இல்லையா, பொறாமை என்னும் அழுக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே குப்பைகள் தான் இல்லையா, கோபம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா காமம், பேராசை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அழுக்குகள் தான். இந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து கிளீன்ஸ் பண்ணோம்னாக்கா கண்டிப்பா ஜபம் பண்ணிதான் ஆகணும். If the dust of the heart is cleansed away, then one can actually understand the importance of the holy name. So நம்ம ஆத்ம சுத்தி ஏற்பட பகவானுடைய நாமங்களுடைய அந்த அதனுடைய மதிப்பு என்ன, அதனுடைய வேல்யூ ஆஃப் தட் ஹோலி நேம் இம்பார்ட்டன்ஸ், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நாம வந்து தெரிந்து கொள்வோம். So persons who are not inclined to clean the dust from their heart and want to keep as they are, it is not possible to derive the transcendental result by chanting. So ஹிருதயத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம் இருக்கும், அதுக்கப்புறம் பேராசை இருக்கும், அடமென்சி இருக்கும், இது எல்லாமே இருக்கும். வெரி ஸ்டபர்ன் நேச்சர், அதுக்கப்புறம் வந்து ஃபால்ட் ஃபைண்டிங் நேச்சர், மன்னிக்க முடியாத அந்த குணம், இந்த மாதிரி குணாதிசயங்களை வந்து நம்ம இன்னொருத்தரை பார்த்து கோவப்படுறது, இந்த குணாதிசயங்கள் எல்லாம் நம்ம வந்து உள்ளுக்குள்ள வச்சிட்டு இருந்து நம்ம வந்து மணிக்கணக்குல உட்காந்து பாத்தீங்கன்னாக்கா நாம ஜபம் பண்ணாலும் அது வந்து அந்த நாம ஜபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னத தன்மை இருக்காது, அது வந்து பியூரிஃபைடு ஃபார்மா இருக்காது. ஸோ எப்போ இந்த அழுக்கெல்லாம் நம்ம எடுத்து வெளியே போடுறோமோ அப்போ நாம செய்யக்கூடிய ஒரு ரவுண்டு ஜபம் கூட பாத்தீங்கன்னாக்கா உன்னத தன்மை வாய்ந்தது. One should therefore be encouraged to develop his service attitude towards the Lord. இப்ப நாம எல்லாரும் கூட பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் கேட்டல் ஸ்ரவணம் என்னும் அந்த அந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நானும் பாத்தீங்கன்னா இங்க சொல்கின்றேன் அப்படிங்கிறது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி வந்து பேசக்கூடிய ஒரு தருணத்தை பகவான் எனக்கு கொடுத்திருக்காருங்க. சோ இந்த மாதிரி வந்து இந்த ஆட்டிடியூட், சர்வீஸ் ஆட்டிடியூட் நமக்கு வேணும். நீங்களும் கேட்டல் என்னும் அந்த சர்வீஸ் ஆட்டிடியூடோட நானும் சொல்லணும், பக்தியோட ஸ்ரத்தையோட சொல்லணும்ன்ற அந்த ஆட்டிடியூட் எனக்கு இருக்கணும். பிகாஸ் திஸ் வில் ஹெல்ப் ஹிம் டு சாண்ட் வித்தவுட் எனி அஃபென்ஸ். ஸோ எந்த ஒரு செயல் செய்தாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கைங்கரியம் பகவானுக்காக செய்கின்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி கலந்து செய்யும் பொழுது அந்த சர்வீஸ் ஆட்டிடியூட் வரணும். ஸோ தட் வில் ஹெல்ப் தெம் டு சாண்ட் வித்தவுட் எனி அஃபென்ஸ். ஒருத்தர் வந்து இந்த மனநிலையை வந்து மேம்படுத்தி கொண்டால் ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அந்த அஃபென்சிவ் வே ஆஃப் சாண்டிங் எல்லாமே அவங்களை விட்டு தன்னால விலகி சென்று விடும். அண்ட் ஸோ அண்டர் த கைடன்ஸ் of the spiritual master, the disciple is trained simultaneously to render the service at the same time to chant the Hare Krishna. So இது எல்லாமே ஒருத்தர் வந்து எப்படி ஜபம் பண்ணணும், எப்படி பக்தி பாதையில போகணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரால தான் நமக்கு கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். குரு என்பது ஒருத்தருக்கு மிகவும் முக்கியமான ஒன்று லைஃப்ல. அந்த டிசைபிள் இஸ் ட்ரெயின்டு simultaneously to render service. So he will train, அவர் என்ன ஃபாலோ பண்றாரோ அதையே வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சிஷ்யர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வழி நடத்துதல் செய்வார். ஸோ பை அட் த சேம் டைம் டு சாண்ட் த ஹரே கிருஷ்ணா மகாமந்த்ரா. நான் வந்து இதோட இங்க நிறுத்துறேன் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு 109 ஓகே 109ல நான் நிறுத்துறேன் நான்.